இந்த சாஃப்ட்வேர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா மொபைல் சர்வீஸ் பண்ணுறாங்கல்ல அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, பைக் எதுக்கு இடம் நம்ம யூஸ் ஆகுதுன்னா வந்து இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நான் உங்களுக்கு ஒரு டெமோ தரேன். உங்களுக்கு பாருங்கள், லாகின் பண்ணிவிட்டு இதுதான் டேஷ்போர்டு. இந்த டேஷ்போர்டில் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்பேர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, ப்ராஃபிட்டு, என்னென்ன ஜாப் கார்டெலாம் போட்டிருக்கீங்க என்றதெல்லாம் இந்த டேஷ்போர்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாப் க்ரியேட் பண்ணுறோம். ஜாப் க்ரியேஷன்ஸ்னால் என்னென்னா, இப்போ மொபைல் சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு மொபைல் எடுத்து வந்து உள்ளே தராங்கல்ல, அது பேர் தான் ஜாப் க்ரியேஷன்ஸ். அந்த கஸ்டமர் அந்த மொபைல் தரது வந்து ஜாப் க்ரியேட் பண்ணுறது. அது எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த இதில் பார்த்திங்கன்னா ஜாப் ஐடி, டேட்டு இதெல்லாம் இருக்கும். இது வந்து எந்த பிரான்ச்சஸ்ஸு, மொத்தம் அந்த சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருந்துச்சுன்னா அந்த எந்த பிரான்ச்சஸ்ஸு, நெக்ஸ்ட் வந்து டெக்னீஷியன்ஸ் யார் அது வந்து அந்த மொபைலில் வந்து எடுக்கிறாங்க, அந்த டெக்னீஷியன்ஸ் நேமு, மொபைல் கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமர்ஸ். இந்த கஸ்டமர்ஸ் வந்து எந்த கஸ்டமரு, ஜஸ்ட்டு இந்த கஸ்டமர்ஸ் நேமு, அந்த இமெயில் நம்பர், அட்ரஸ்ஸு இதெல்லாம் இதில் நோட் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும், ஒரு எஸ்டிமேஷன்ஸு. ஒரு டிஸ்பிளே போயிடுச்சுன்னா டிஸ்பிளேக்கு என்ன ரேட்டு, மொத்தமாக லேபருக்கு, இதுக்கெலாம் எவ்வளோ உங்களுக்கு வந்து காஸ்ட் ஆகும், ஜஸ்ட்டு ஒரு எஸ்டிமேஷன்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டிவைஸ். அந்த டிவைஸ் மொபைல் டிவைஸ் வந்து என்ன பிராண்டு, ஒரு வேளை ரெட்மியில் 9 அப்படி, அது IMEI நம்பர்ஸு, அதாவது அந்த மொபைலுடைய பாஸ்வேர்டு இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதில் டிஸ்பிளே போயிடுச்சா, டிஸ்பிளே அதுபோல் ஏதாவது நீங்கள் ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு அக்சசரிஸ், நீங்கள் எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமா அதை பார்த்துக்கலாம். நீங்கள் ப்ராப்ளம்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ், அது எதாவது நீங்கள் டீட்டெயில்ஸ் எழுதிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ஸு நல்ல ஒன்று கொடுத்துக்குறோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு இது ரொம்ப அர்ஜென்ட்டாக, நார்மலாக, ஆர்டினரியாக, அப்புறம் என்றைக்கு நீங்கள் தருவீங்க, இது டேட் நீங்கள் கொடுத்துக்கலாம். சப்போஸ் நான் 1 வீக் வச்சுருந்தேன் தரேன், ஓகே. நெக்ஸ்ட்டு இது சம்மந்தமாக ஏதாவது ஃபைல் அப்லோட் பண்ணணுமோ அப்லோட் பண்ணிவிட்டு ஜாப் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஜாப் க்ரியேட் பண்ணிச்சு பாருங்கள். ஜாப் க்ரியேட் பண்ணோடனே இங்கே வந்து நம்ம ஜாப் இதில் காட்டிடும். ஜாப் ஐடிஸ் நேம் குமரன் வந்துருக்கு. இதில் வந்து உங்களுக்கு காட்டிடும் லாஸ்ட்டாக எது போட்டது, என்ன, இந்த ரெட்மி 9A இதெல்லாம் ரிசீவ் பண்ணதெல்லாம் காட்டிடும் உங்களுக்கு. இப்போ வந்து நீங்கள் மொபைல் கொடுத்துட்டாங்க. இப்போ மொபைல் நீங்கள் சர்வீஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க. முடித்த பிறகு என்ன ஃபங்க்ஷனாலிட்டிஸ்னால், இப்போ வந்து இதில் வந்து ஸ்டேட்டஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதுதான். சேஞ்ச் பண்ணிவிட்டு ரிசீவ்டு இருக்குதா, இது ரிசீவ்டு போய்ட்டு நீங்கள் வந்து இதில் வந்து கம்ப்ளீட்டட், என்ன இன் ப்ராக்ரஸ்ஸு, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன ஸ்பேர்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறீங்க, என்ன ரேட்டு, இதெல்லாம் நீங்கள் இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னென்ன ஸ்பேர்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டெலிவரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கூட மெசேஜ் அனுப்பிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிக்கலாம். உங்களுக்கு டவுன்லோட் ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணிக்கலாம். அதில் அப்புறம் பிரிண்ட்டு கூட எடுத்து கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன டெலிவரிஸ் அங்கேயே பிரிண்டர் வச்சுருந்தீங்கன்னா இதை பிரிண்ட் எடுத்து இந்த உங்களுக்கு இதெல்லாம் டெலிவரி பண்ணியிருக்கோம், இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குதுன்னு ஒரு பிரிண்ட்டாக எடுத்து கொடுத்துக்கலாம். நீங்கள் அதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதே வந்து டெலிவர்டுன்னா இது ஆக்சுவலாக டெலிவர்டு சேஞ்ச் ஆகிடும். அது நீங்கள் பேக் போய் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், டெலிவர்டு ஆகிடும். இது வந்து டெலிவர்டு காட்டிடும். நீங்கள் அப்படியே எப்போ வந்தாலும் அப்படியே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிக்கலாம். இதை நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது, டெலிவரி பண்ணும்போது எப்போ வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நேராக இந்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் போய்ட்டு அப்படியே மெசேஜ் வாட்ஸ்அப் கூட நீங்கள் அனுப்பிக்கலாம். நீங்கள் மொத்தம் அதுக்கப்புறம் இதில் எந்தெந்த கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை கஸ்டமர்ஸ் வந்துருக்குறாங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் பார்த்துக்கலாம். ப்ராடக்ட்ஸ்னால் இது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து மொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் ஸ்பேர்ஸ் வச்சுருப்பீங்க. டிஸ்பிளே, மைக்கு, இதை நிறையா ஸ்பேர் வச்சுருப்பீங்க. அந்த ஸ்பேர் தான் நீங்கள் இதில் வந்து ப்ராடக்ட்டு. இதில் வந்து ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான்.
இதுனா கேட்டகரிஸ். இந்த கேட்டகரிஸ் எங்கே இருக்குதுன்னா இது எந்த கேட்டகரியில் வரும்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல் இது எங்கே நீங்கள் போய் செட் பண்ணணுன்னா கேட்டகரிஸ் வந்து செட்டிங்ஸில் போய் நீங்கள் செட் பண்ணணும். இங்கே இருக்கும் பாருங்கள் கேட்டகரிஸ். இங்கே போய்ட்டு எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டோமொபைல்ஸ், லேப்டாப்பு, மொபைல்ஸ் இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் போய் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த கேட்டகரிஸ், அந்த கேட்டகரிஸ் தான் அங்கே வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு எந்த பிராண்டு, அது எந்த பிராண்டுன்னு ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். மாடலு, ஐட்டம் நேம் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ஆட் ஆகிடும் இதில். அடுத்தது இன்வென்ட்ரிஸ். இந்த இன்வென்ட்ரிஸ் எதுனா இப்போ நீங்கள் அந்த ஸ்பேர்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கல்ல, அது வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க யார்கிட்டையாவது அந்த ஸ்பேர்ஸு. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து சப்ளையர் வரும். எந்த சப்ளையர்கிட்ட வந்து வாங்குறீங்க, அவங்ககிட்ட கேஷாக வாங்குறீங்களா, இன்வாய்ஸாக வாங்குறீங்க, இது எல்லா டீட்டெயில்ஸு, என்னென்ன ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்குறீங்க என்றது வந்து இதுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் ஆட் ஆகிடும் அதில். நெக்ஸ்ட்டு இன்வென்ட்ரிலே நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, ஓப்பனிங் ஸ்டாக்கு, இன் ஸ்டாக்கு, எவ்வளோ ஸ்டாக் அதில் வச்சுருக்கீங்க என்னது பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லோ குவான்டிட்டி, இது வந்து த்ரிஷோல்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து டிஸ்பிளே வந்து ஒரு 2 டிஸ்பிளே வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் காட்டுற போல சொல்லுவாங்க. அப்போ தான் எவ்வளோ நீங்கள் வாங்குவீங்கன்றது வந்து கணக்கு தெரியும். இப்போ கம்மி எந்த ஐட்டம்ஸ்லாம் கம்மின்னு நீங்கள் செட் பண்ணிங்கன்னா, இதுக்கு 2 வந்தால் நீங்கள் வாங்குற போல் செட் பண்ணிக்கலாம், 3 வந்தால் வாங்குற போல் சொன்னால் அதே போல் நீங்கள் உள்ளே போய் செட் பண்ணிங்கன்னா அலர்ட் காட்ட ஆரம்பிச்சிடும். 2 வந்துருச்சு, நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வாங்கணுன்ற மாரி இன்வென்ட்ரிஸில் உங்களுக்கு இது. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பென்சஸ், கடைக்கு என்னென்ன செலவு பண்ணுறீங்க இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டேட்மெண்ட்டு, யாருக்காவது ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க, இந்த கஸ்டமருக்கு இந்த கடைக்கு ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க, நான் என்னென்னு அந்த கஸ்டமர்ஸ் நேம் கொடுத்தேன்னா சப்ளையர்ஸாக கஸ்டமர்ஸாக கொடுத்துட்டு வேறு எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து கொடுத்துக்கலாம். ரிப்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ரிப்போர்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறீங்க, என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, என்ன நீங்கள் இன்வென்ட்ரி பண்ணியிருக்கீங்க, இன்வென்ட்ரி ரிப்போர்ட் ஃபுல்லாக இருக்கும். ஜாப் ரிப்போர்ட் எடுத்து என்னென்ன ஜாப்ஸ்லாம் நீங்கள் வந்து இது வரைக்கும் சர்வீஸ் அட்டன் பண்ணிக்கிறீங்க எல்லாமே வந்துடும். எக்ஸ்பென்சஸ், கஸ்டமர்ஸ், ஃபுல் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். ப்ராஃபிட் லாஸஸ்லாம் அதில் பார்த்துக்கலாம். எவ்வளோ வந்து இந்த மந்த்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்தது, இந்த இயர் எவ்வளோ ப்ராஃபிட் வந்தது, எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம் அதில். நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸ் போனீங்கன்னா கம்பெனி க்ரியேட் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் சென்டருக்கு ஏதோ கம்பெனி நேம் கூட கொடுத்துக்கலாம். இந்த சர்வீஸ் சென்டருக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருந்துச்சுன்னா அந்த பிரான்ச்சஸில் ஆட் பண்ணிக்கலாம். டெக்னீஷியன்ஸ் உள்ள இந்த பிரான்ச்சஸ்க்குள்ளே எந்தெந்த டெக்னீஷியன்ஸ் வராங்கன்றதை ஆட் பண்ணிக்கலாம். யூசர் மேனேஜ்மெண்ட், இது எதுக்குன்னா இந்த யூசர் மேனேஜ்மெண்ட் எதுக்குன்னா சப்போஸ் வந்து இது வந்து ஜாப் மட்டும் போடணும், வேறு எதுவும் தேவையில்லை, ஆட் பண்ணுறதுலாம் தேவையில்லை, அதுக்கு வந்து தான் யூசர் மேனேஜ்மெண்ட். அந்த யூசர்ஸ் பார்த்தோன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸாக இருப்பார். அவர் என்னென்னா வெறும் ஜாப் மட்டும்தான் பண்ணுவார், ஜாப் மட்டும் ஆட் பண்ணுவார். அந்த டெக்னீஷியன்ஸ் மட்டும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஃபுல்லாக அட்மின்னா ப்ராடக்ட் ஆட் பண்ணுறது, அவங்க ப்ராஃபிட் லாஸ் பார்க்குறது, இது எல்லாமே அட்மின் கண்ட்ரோல்ஸ். அதுதான் யூசர் மேனேஜ்மெண்ட்டு. இது இந்த சாஃப்ட்வேர்ஸ் எதுக்கு மெயினாக யூஸ் ஆகுதுன்னா நீங்கள் வந்து மொபைல் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்களோட டேட்டாஸ் கிளியராக வச்சுருக்கலாம். அதே போல் அவங்க கஸ்டமருக்கு நீங்கள் வந்து லீட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷஸ் போடலாம், நிறையா ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இது உள்ள ஆட் ஆகிருக்கும். இதில் நீங்கள் போக இது உள்ள பார்ப்பீங்க. இது கூட நாங்கள் வந்து இது ஆட் பண்ணுவோம், சிஆர்எம் ஆட் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கவுங்க பர்த்டேக்கு விஷஸ் போடலாம், நிறையா நீங்கள் வந்து இதோடைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.